இன்றைக்கி நான் வீடியோ எடுத்துருக்கிறது வந்து ஊதா தேன்சிட்டு. இதோட ஆண் பறவை தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து கருப்பு கலரில் தான் இருக்கும். வெளிச்சம் அது மேலே படும்போது அது வைலட் கலரில் ஊதா கலரில் மாறும். பெண் பறவை வந்து ஆலிவ் க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ அதாவது பழுப்பும் பச்சையும் கலந்த கலரில். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.